ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பக்காவான அன்பாக்சிங் ஒன்று பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்பாட்ஸ் தான் ஆர்டர் போட்டிருக்கேன். அதாவது என்னோடய ஏர்பாட்ஸ் உடஞ்சி போச்சுன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால தான் புதுசாக ஒரு ஏர்பாட்ஸ் ஆர்டர் போட்டிருக்கேன். பேக்கிங் பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஓப்போ என்கோ பட்ஸ் 3 அந்த ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ நம்ம வந்து பார்க்கலாமா. இன்னொரு வீடியோ பண்ணுறேன். இப்போ ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி பண்ணுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஓப்போ என்கோ பட்ஸ் 3 ப்ரோ. ஸோ இது ஏன்டா அவ்வளோ ஹைலைட்டாக கொடுத்து இந்த ஹெட்ஃபோனை வாங்கியிருக்கேன்னா, இதுக்கு முன்னாடி ஓப்போ என்கோ பட்ஸ் 2ஓட வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பிக் பாருங்கள். ஸோ அதோட சவுண்ட் குவாலிட்டி பிடிச்சி போய் தான் நான் அடுத்த வருஷம் நான் ஓப்போ என்கோ பட்ஸ் 3 ப்ரோ வாங்கியிருக்கேன். ஸோ அதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஹெட்செட்டு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஓப்போ என்கோ பட்ஸ் 3 கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இதை நான் ஸ்டிக்கர் பிரிச்சுட்டு காமிக்கிறேன். ஸோ நான் ஆர்டர் பண்ணியிருந்தது ஒயிட் கலர் தான். ஸோ பார்க்கவே கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணால் பட்ஸு 2 பட்ஸு. ஸோ பார்க்கவே கொஞ்சம் பிடிக்கிறது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ப்ரீமியமாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ 2 பட்ஸ் கொடுத்துருக்காங்க. வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே டப்போ கீழே கமுத்தி போட்டால் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னென்னு தெரில, இது எதுவும் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, ஐஎம்இ ஸ்டிக்கரு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பட்ஸு ஒரு சைஸு லார்ஜு ஸ்மால் சைஸில் பட்ஸு கொடுத்துருக்காங்க. வேறு ஒன்றும் கிடையாது, வேறு ஒன்றும் இல்லை. சார்ஜர் கேபிள் கொடுக்கல. ஸோ பார்த்திங்கன்னா தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு தான் இருக்கும். ஏன்னா வந்து தொண்டை பேசி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் பூச்சிக்காமல் வீடியோ பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ நான் வந்து ஒரு வீடியோவை போடுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ கைஸ்.